12th art students, welcome to online class. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸ் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நார்மலாகவே நம்ம இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸ் கண்டுபிடிக்கணும்னா சம் ஆஃப் ப்ராடக்ட் இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் per annum இன்ட் 1/12. இதுதான் நம்மளுக்கு ஃபார்முலா. சரியா? ப்ராடக்ட் மெத்தடுக்கு என்ன ஃபார்முலா? சம் ஆஃப் ப்ராடக்ட் இன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? ப்ராடக்டுடைய தொகை இதுதான் சம் ஆஃப் ப்ராடக்ட். அடுத்தது இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதனுடைய வட்டி விகிதம். அதே மாதிரி இன்ட்டு 1/12. ஓகேவா? 12 மந்த் இருக்குது பார்த்தீங்களா? அதில் நம்மளுக்கு 1 மந்த்தை நம்ம கால்குலேட் பண்ணுறது தான் ப்ராடக்ட் மெத்தட். இப்போ இந்த ப்ராடக்ட் மெத்தடுக்கு பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்குறோம். அன்பு இஸ் ஏ பார்ட்னர்ஷிப் in a partnership firm. As per the partnership deed, interest on drawings is charged 12% per annum. இப்போ இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுறதை விட 12% per annum சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ 31st December 2018 நம்மளுக்கு வந்து அக்கௌண்டிங் க்ளோசிங் இயரில் நம்ம இதற்கான இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸை வந்து ப்ராடக்ட் மெத்தடை ஃபாலோ பண்ணி கால்குலேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ March 1, June 1, September 1, December 1 கொடுத்துருக்குறோம். March 1 6,000, June 4,000, September 1 5,000, December 1 2,000. இப்போ ப்ராடக்ட் மெத்தடில் நம்ம என்ன ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் மெத்தட் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பீரியடு வந்து நம்ம எத்தனை மாதங்கிறத தனியாக எழுதணும், அமௌண்ட் எவ்வளோன்னு எழுதணும், ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி போடணும். ஓகேவா? இதை தான் ஃபஸ்ட்டு டேட் ஆஃப் ட்ராயிங்ஸ் இந்த டேபிளில் இருக்குது இல்லைங்க. March 1, June 1, September 1, December 1 அப்படியே எடுத்து எழுதிக்கிறீங்க. அமௌண்ட் வித்ட்ரா இதுதான் வித்ட்ரா அமௌண்ட்டு. இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸுக்கு வந்து என்னது March 1 6,000 நம்ம வித்ட்ரா பண்ணிக்கிட்டோம். June 1 4,000 நம்ம வித்ட்ரா பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி September 1 5,000, December 1 2,000 வித்ட்ரா பண்ணிக்கிட்டோம். ஓகே ஸ்டூடெண்ட், இந்த அமௌண்ட் வித்ட்ரான் வந்து நம்மளுக்கு என்னது அவங்க கொடுத்துருக்குற அமௌண்ட். ஓகே, வித்ட்ராபுள் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பர்சனல் யூஸுக்காக நம்ம வித்ட்ரா பண்ணிக்கிறது நம்மளுக்கு ட்ராயிங்ஸ், அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். பீரியட் அப் டு December 31st எண்ட் ஆஃப் த பீரியடில் ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் நம்ம ட்ராயிங் பண்ணும்போது எத்தனை மாதங்கள் வந்து இடையில வந்து நம்மளுக்கு வந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு March 1னா டிசம்பர், March to December எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். March, April, May, June, July, August, September, October, November, December 10 மந்த் வருது. ஓகேவா? அப்போ March 1 வித் 6,000 வித்ட்ரா பண்ணதுக்கு நம்ம எத்தனை மாதம் மென்ஷன் பண்ணுறோம்? 10 மந்த்து மென்ஷன் பண்ணுறோம். June 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா June 1 to December வந்து நம்மளுக்கு 7 மந்த் வரும். ஓகேவா? June, July, August, September, October, November, December 7 மந்த்து. அடுத்தது September 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4 மந்த் வரும். ஓகேவா? டிசம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா December 1ங்கிறதுனால டிசம்பர் எண்டு 31st. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு அதில் கம்ப்ளீட்டடாக 1 மந்த் கிடைக்குது. சரியா? இப்போ இதை மல்டிப்ளிகேஷன் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேவா? மல்டிப்ளிகேஷன் பண்ணி போட்டிங்கன்னா அதுதான் நம்மளுக்கு சம் ஆஃப் ப்ராடக்ட். ஓகே, 1,10,000 அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு என்னது சம் ஆஃப் ப்ராடக்ட். இப்போ 1,10,000 இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. மேலே கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் ட்ராயிங்ஸ் இஸ் சார்ஜ்டு 12% per annum. வருடத்திற்கு 12% வந்து முதல் மீது எடுப்பு மீதான வட்டி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ட்ராயிங்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 12/100 நம்மளுக்கு இப்போ நம்ம பார்த்துருக்கிறது என்ன மெத்தடு? ப்ராடக்ட் மெத்தட். இந்த ப்ராடக்ட் மெத்தடில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்ட உடனே என்ன பண்ணோம்? 1/12 நம்ம 1 மந்த்து 12 மந்தில் 1 மந்த்து கன்சிடரிங். ஓகேவா? அப்போ பண்ணும்போது நம்மளுக்கு 1,100 வருது. சரியா? இதுதான் ஆன்சர். இதுதான் நம்மளுக்கு ஆன்சர். அடுத்தது ஆவரேஜ் பீரியட் மெத்தட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்னர் வந்து ஃபிக்ஸட் அமௌண்ட்டு ஃபிக்ஸட் டைமில் இன்டர்வல் பண்ணிக்கிறாங்க. ஆவரேஜ் பீரியடுங்கிறது என்னது? ஃபிக்ஸட் அமௌண்ட்டு ஃபிக்ஸட் டைமில் எடுத்துக்கிறாங்க. இதை வந்து நம்ம அப்பப்போ ஆவரேஜ் பண்ணி காட்டுறது. The interest on drawings may be calculated basic average period.
The time interval refers the withdrawal made the monthly, quarterly, half-yearly, once, 2 months once, 4 months once. இது மாதிரி இந்த ஃபார்முலாவை கால்குலேட் பண்ணோம். இந்த ஃபார்முலா கால்குலேட் பண்ணோம். இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸ் ஈக்குவல் டு டோட்டல் அமௌண்ட் ஆஃப் ட்ராயிங்ஸ் டியூரிங் த இயர். அந்த டியூரிங் இயரில் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ, அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, ஆவரேஜ் பீரியட் டிவைட் பை 12 இது பண்ணிவிட்டு அடுத்தது ஆவரேஜ் பீரியட் கால்குலேட் பண்ணோம். த நம்பர் ஆஃப் ஃப்ரம் டேட் ஃபஸ்ட் வித்ட்ராவபிள் எண்ட் ஆஃப் த இயர் ப்ளஸ் நம்பர் ஆஃப் மந்த் ஃப்ரம் டேட் ஆஃப் லாஸ்ட் வித்ட்ராவபிள் எண்ட் ஆஃப் த இயர் டிவைட் பை 2 ஆவரேஜ். ஓகே ஸ்டூடெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆவரேஜ் பீரியட் கண்டுபிடிக்கிறது, நம்பர் ஆஃப் மந்த் டோட்டல் மந்தில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வித்ட்ராவல் பண்ண மந்த் எந்த மந்த்து, ஓகேவா? அப்போ எண்ட் ஆஃப் த மந்த் எந்த மந்த் டிவைட் பை 2 தான் நம்மளுக்கு ஆவரேஜ், ஓகேவா? அப்போ இதை வச்சுட்டு தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இந்த சம்மு வெரி வெரி இம்பார்ட்டண்டான சம்மு. சரி, இந்த மாடல் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து எப்படி கம்ப்யூட் பண்ணுறது, எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரீக்குவென்சி வித்ட்ராவபிள் அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். இந்த ஃப்ரீக்குவென்சிங்கிறத நீ வந்து வருஷத்தில் 3 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டிங்களா, இல்லை 6 மாதமா, இல்லை வருடத்தில் பாதி முறை, 2 முறை, வருடத்தில் 2 டைமா அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்குறது. இந்த டேபிள் ஷோ ஆவரேஜ் த பீரியட். இந்த டேபிள் வந்து இதுலேருந்து 1 மார்க் கேட்குறான். எப்படி கேட்பான் அப்படின்னு சொல்லணும், பின்னாடி நான் சொல்கிறேன். மிடில், எண்ட் ஆஃப் த மந்த், குவார்ட்டர், ஓகேவா? 3 மாதங்களை கன்வெர்ட் பண்ணி இடைப்பட்ட மாதங்கள், முடிவுற்ற மாதங்கள், ஆரம்பம், இடைநிலை, முடிவு அப்படின்னா 3 வகையை அதை பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஆரம்பம், இடைநிலை, முடிவு. அதே மாதிரி ஒவ்வொரு 3 மாதங்கள்லேயும் ஆரம்பம், இடைநிலை, முடிவு. அதே மாதிரி வருடத்தில் 6 மாதங்கள், ஆஃப் இயர்லி. ஆஃப் இயர்லிங்கிறது என்னது, 6 மாதம். 6 மாதத்துக்கு ஒரு டைமு பிகினிங் எது, மிடில் எது, எண்ட் ஆஃப் த மந்த் எது அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இந்த டேபிள் பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. ஆவரேஜ் பீரியட் இன் மந்த்து, டைம் வித்ட்ராவபிள் போட்டுக்கிறீங்க, அட் பிகினிங், மிடில், எண்டு. இப்போ மந்த் எடுத்துக்கிறீங்க. மந்த் எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு என்னது, 12 மாதத்தில் ஒரு மாதம்தான் மந்த். நல்லா புரிஞ்சுக்க. 12 மாதத்தில் ஒரு மாதம் வந்து முழுசாக இருக்கிறது. பிகினிங்கிறது ஒரு மாதம் முழுவதும், ஓகேவா? பிகினிங்கிறது என்னது, ஒரு மாதம் முழுவதும், சரியா? அதே மாதிரி மிடில் அப்படிங்கிறது என்ன, அந்த ஒரு மாதத்தில் நம்மளுக்கு இடைப்பட்ட காலம், சரியா? ஒரு மாதத்தில் நம்மளுக்கு இடைப்பட்ட காலம். இப்போ 12 மாதத்தில் ஒரு மாதம், 12 மாதத்தில் வந்து மிடில் பீரியட் அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்னது, இடைப்பட்ட காலம். அடுத்து எண்ட் ஆஃப் த பீரியட் அப்படிங்கும்போது நம்மளுக்கு முடிவுற்ற காலம் அப்படின்னு சொல்லி அந்த மாதம் முழுவதும் முடிந்தது. அப்படி தான் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு மாதம் போயிடுச்சுன்னு அர்த்தம். மீதி 11 மாதம் தான் இருக்குதுன்னு அர்த்தம், சரியா? மிடில் காலம் அப்படிங்கும்போது அந்த மாதத்தில் பாதி நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம், சரியா? இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாதத்தில் பாதி நாள் முடிஞ்சால் வேல்யூவில் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது 0.5. அதே ஒரு மாதத்தில் நம்மளுக்கு 3 மாதத்தில் பாதி நாள் முடிஞ்சுன்னா 3 மந்தில் பாதி எவ்வளோ, 1.5 மந்த், சரியா? அதே மாதிரி 1 மந்தில் பாதி 0.5 மந்த். அதே மாதிரி ஆஃப் இயர்லி 6 மாதத்தில் பாதி எவ்வளோ, 3 மந்த்து. இதுதான் மிடில். பிகினிங் அப்படிங்கிறது என்னென்னா 12 மந்த்துக்கு 1 மந்த்து. அதே மாதிரி 12 மந்தில் 3 மந்த்து. ஆஃப் இயர்லியில் நம்மளுக்கு எவ்வளோ, 12 மந்த்துக்கு 6 மந்த் ஆஃப் இயர்லி. இது எண்ட் ஆஃப் த மந்த் அப்படின்னா ஒரு மந்த் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுது. அப்போ 12 மந்தில் ஒரு மந்த் போயிடுச்சுன்னா 11 மந்த் தான் கால்குலேட். அதே மாதிரி குவார்ட்டர்லி அப்படிங்கிறது என்ன, 3 மாதம் டோட்டலாக போயிடுது, மீதி 9 மாதம் தான் இருக்குது. அப்போ 9 மந்த்து குவார்ட்டர்லி. இந்த எண்டில் சொல்கிறேன். ஆஃப் இயர்லி அப்படிங்கிறது என்னென்னா 6 மாதம் போயிடுது, அந்த வருடத்தில் மீதி 6 மாதம் தான் இருக்குது. இதுதான் இந்த கால்குலேட்டிங் மெத்தட். சரி, இதை வச்சு நம்ம சம் போடணும்.
இதில் இருந்து ஒரு 1 மார்க் கேட்குறான். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சேலரி கமிஷன் டு பார்ட்னரை பார்த்துட்டு வந்துடும். ஓகேவா? ஏன்னா சேலரி கமிஷன் டு பார்ட்னர் வந்து எப்படி சேலரி பிரித்து கொடுக்குறாங்க, அதுக்கு என்ன ஜேர்னல்னு பார்த்துட்டு நம்ம இல்லுஸ்ட்ரேஷன் பேஸ்டு எக்ஸசைஸ் கம்பேர் பண்ணிக்கலாம். சரியா?